ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு பாசுரம் 2 பற்றி பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நட்காலை நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதனை செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இதனுடைய பொருளை இப்பொழுது பார்க்கலாம். வையகத்து வாழ்வீர்கள், இந்த வையகத்துல வாழக்கூடிய என்னுடைய தோழியர்களே, அதுவும் பக்தர்களே, கிருஷ்ணரை வணங்கக்கூடிய பக்தர்களான நீங்களே வையத்தில் வாழ்பவர்கள். அத்தகைய என்னுடைய தோழியர்களே வாழ்வீர்கள், நாமும் நம் பாவைக்கு